ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நீபாஸ் vlog. இன்றைக்கி நீபாஸ் vlogல நம்ம தூதுவளை குழம்பு தான் பார்க்க போகிறோம். கோல்டு சமயத்தில் இது ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. ஃபஸ்ட்டு தூதுவளை கீரையை எப்படி க்ளீன் பண்ணணுன்னு பார்த்துடலாம். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா முள் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா இலையிலையும் நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். 1 கப் தூதுவளை கீரை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய், குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன். இதை அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, தாளிப்புக்கு கடுகும் வெந்தயமும் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயை கடாயில் போட்டுக்கோங்க. சூடானதும் மிளகு, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கி வந்துட்டோம். இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு அண்ட் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் டொமேட்டோவும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த உடனே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இதை நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இது கூட கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினா போதும். அடுத்து இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். திப்பிலாம் இல்லாமல் நல்லா இருத்துட்டு ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கொதி வரட்டும். லைட்டாக இந்த மாதிரி ஆனதும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 3 டீஸ்பூன் இருந்தால் போதும் மிளகாத்தூள். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ தீ குறைச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா வேணால் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் விடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா முருங்கைக்காவும் வெந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்மளோட தூதுவளை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரைஸ், இட்லி, தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீபாஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.